வெல்கம் டு Aahaayennarusi. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? பிரெட் சீஸ் நகெட்ஸ் ஆங்க. வாங்க குயிக்காக ரெசிபிக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பிரெட் அண்ட் சீஸ் ஆங்க. ரொம்ப பெரிய இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் இல்லை. பிரெட் நான் சாண்ட்விச் பிரெட் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் நான் கார்னர்லேயே இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை நம்ம பிரெட் க்ரம்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். சீஸை நல்லா க்யூபாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணலான்னா, நம்ம ப்ரெட்டை நீங்கள் சால்ட், நம்ம ஆல்ரெடி சாண்ட்விச் ப்ரெட்டுன்றதுனால சால்ட் இருக்கும். நம்ம ஹர்ப்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஆரிகனோ, பெப்பர், இல்லை சில பேருக்கு காரம் பிடிக்கும்னா சில்லி ஃப்ளேக்ஸ் இது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெட்டை நல்லா நம்ம கொஞ்சோண்டு தண்ணியில் சோக் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா மாவு மாதிரி பிசைஞ்சிக்க முடியும். ஸோ நான் என்ன பண்ணேன்னா ஆரிகனோ யூஸ் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி சாண்ட்விச் ப்ரெட்டுன்றதுனால நான் சால்ட் ஆட் பண்ணலை. உங்களுக்கு நல்ல மாவு மாதிரி, சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதில் குட்டி குட்டியாக எடுத்து அதில் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்ச சீஸ் க்யூப் எடுத்து உள்ளே வச்சு நல்லா ரோல் பண்ணி நகெட்ஸ் ஷேப்பில் உங்களுக்கு என்ன ஷேப் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். நம்ம நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே நகெட்ஸை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை எடுத்து ஒன்று ஒன்றா நம்ம ஆயிலில் டிப் பண்ணுறோம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வேக விடுங்க. ஸோ நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எல்லா ஏஜில் இருக்கவங்களுக்கும் இந்த கிறிஸ்பியான பிரெட் சீஸ் பால் ரொம்ப பிடிக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். இதோ உங்களோட பிரெட் சீஸ் நகெட்ஸ் ரெடி. எப்படி இருக்குன்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சுவையான ரெசிபியுடன் நாளை சந்திப்போம். டோன்ட் ஃபர்கெட் டு சப்ஸ்கிரைப் மீ. தேங்க்யூ.